ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அபி மெனி ரெசிபீஸுக்கு வரவேற்கிறோம். நான் இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்டப்படுறது கோழி ரசம். அதுக்கு நான் 250 கிராம் எலும்புள்ள கோழி இறைச்சி எடுத்து வச்சிருக்கிறேன். 4 டீஸ்பூன் மல்லி எடுத்து வச்சிருக்கிறேன். 2 செத்தல் மிளகாய், 1 டீஸ்பூன் நெற்சீரகம், 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் மிளகு, 1 கூடு உள்ளி, 1 துண்டு இஞ்சி, 2 டீஸ்பூன் உப்பு, ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து வச்சிருக்கேன். இனி எப்படி செய்யறன்றத பார்ப்பேன். பச்சைக்குள்ள எடுத்து வச்சிருந்த அரைவாசி உள்ளியையும் அரைவாசி இஞ்சியையும் போட்டு 4 கப் தண்ணி விட்டு ஒரு 20 நிமிஷம் அவிய விட போறேன். பச்சி அவிகிற நேரத்துக்குள்ள எடுத்து வச்சிருக்கிற மல்லி, நெற்சீரகம், மிளகு எல்லாத்தையும் போட்டு இந்த உரல்ல போட்டு நான் இடிச்சு எடுக்க போறேன். எல்லாத்தையும் நான் ஒரு 3/4 பதத்துக்கு இடிச்சு எடுத்துட்டேன். அதோட எடுத்து வச்சிருக்கிற உள்ளி, இஞ்சியை போட்டு நான் இடிச்சு எடுக்க போறேன். இதை பவுடரை நாங்கள் இடிக்க கூடாது. ஒரு 3/4 பதத்துக்கு எடுத்தா தான் ரசம் டேஸ்டா இருக்கும். இப்ப எடுத்து வச்சிருந்த மல்லி, சீரகம், மிளகு, உள்ளி, இஞ்சி எல்லாம் போட்டு இடிச்சு எடுத்துட்டேன். நாங்க மல்லி சீரகத்தோட இஞ்சி உள்ளிய போட்டு இடிக்க கூடாது. என்ன சொல்லி சொன்னா மல்லி ஈரலிப்ப வந்தா இடிபடாத. அதனால நாங்கள் ஒரு 3/4 பதத்துக்கு அடிச்ச பிறகுதான் இந்த உள்ளி இஞ்சிய போட்டு இடிச்சு எடுக்க வேணும். இப்ப 20 நிமிஷம் ஆகிட்டுது. இறைச்சி நல்லா அவிஞ்சிட்டு இப்ப உப்பையும் சேர்த்து அவிய விட போறேன். இதோட இடிச்சு வச்சிருக்கிற மல்லி, சீரகம், இஞ்சியையும் சேர்த்து நான் ஒரு 10 நிமிஷம் இந்த பச்சை வாடகை போகும் வர புளியும் சேர்த்து அவிய விட போறேன். இப்ப 10 நிமிஷம் ஆகிட்டுது. பச்சை வாசனை எல்லாம் போய் ரசம் நல்லா கொதிச்சு வந்துட்டது. நாங்க நிறைய நேரம் கொதிக்க விடக்கூடாது. கொதிக்க விட்டோம்னு சொல்லிச்சோன்னா ஒரு கைப்பு மாதிரி வந்துடும். அதால ஒரு 10 நிமிஷம் நாங்கள கொதிக்க விட்டோம்னு சொல்லிச்சோன்னா சரி. இப்ப ரசம் தயாராகிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ண போறோம். சுவையான கோழி ரசம் தயாராகிட்டுது. நல்ல ஒரு டேஸ்டா இருக்கும். இது தடிமன், காய்ச்சல் உள்ளவ குடிக்கலாம். இது குடிச்சா நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாம் அதிகரிக்கும். நீங்களும் பிடிச்சிருந்தா செய்து பாருங்க. என்னுடைய சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க.